குடும்பமே சிரிக்குது. நான் கேட்கிறேன், நல்லா இங்க வந்திருக்க நம்ம சாதி மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். உனக்கு என்ன சொத்து இருக்கு? ஒரு காலத்துல மிட்டா மிராஸ் சார்னு பத்திரிகையில போட்டோம். இன்னைக்கு விவசாய கூலியா இருக்கிறோம். பிறந்த ஊர்ல சொத்து இருக்கணுமா? யாருக்கு? கருணாநிதியோட சின்ன பொண்டாட்டிக்கு, ராசாத்திக்கு. அதுக்கு பிறந்த ஊர்ல சொத்து எம்மா 500 ஏக்கர் திருமட்டத்தில் வாங்கலாம். திருமட்டத்தில இருந்து ஆண்டிமடம் வரைக்கும். இப்படி பொழப்பு சிரிச்சு போயிருக்கும் பொழப்பு. அந்த கலைஞர் தொலைக்காட்சியும் சன் தொலைக்காட்சியிலும் எங்களை திருப்பி திருப்பி அந்த வழக்கில் சிக்கினார்கள், இந்த வழக்கில் சிக்கினார்கள். நாங்க எங்க கை வெளிச்சமா எங்க மடியில கணையில் எங்களுக்கு வழியில பயம் இல்ல. எந்த வழக்கில் சிக்க என்ன பண்ண முடியும்? நாங்க பார்க்காத வழக்கு ஒண்ணு இனிமே இருக்கா? 81 87 வரைக்கும் இந்த தமிழ்நாடு காவல்துறை இந்திய ராணுவத்தை எதிர்த்து வாழ்ந்தவங்க நாங்க. வன்னியர் சங்க காலத்தில் எந்த பத்திரிகை எங்களை ஆதரிச்சு எழுதல.